வணக்கம். நான் உங்கள் சீட்டு. ஃபைனலி நம்ம கத்திரிக்காய் செடியில் வந்து கத்திரிக்காய்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கத்திரிக்காய் செடிகள் வந்து 2 விதமாக வந்திருக்குது. ஒன்று வந்து வெள்ளைக்காய், இன்னொன்று வந்து பச்சைக்காய். ஸோ 2 காய்களுமே வந்து நம்மளுக்கு முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வந்து காய்களை பறித்து நம்ம வந்து கூட்டோ, பொரியலோ, இல்லை சாம்பாரோ, இல்லை புளிக்குழம்போ எது வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து வந்துருச்சு. ஒரு கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டும் வந்து ஒரு 10 காய் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்குல்ல. ஆனால் இந்த செடிகள் வச்சு இவ்வளோ தூரம் வர்றதுக்கு இந்த 3.5 மாதம் வந்து நான் நம்ம வீட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டே தான் வச்சேன். ஏன்னா அவங்க வந்து இந்த செடிகள்லாம் வைக்கிறதுக்கு சம்மதிக்கலை. பட் இதிலலாம் வந்து புல்லெல்லாம் முளைச்சிருக்கும். அதை நான் பொழுதனைக்கு பிடுங்கி போட்டுக்கிட்டே இருப்பேன். அது மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செடியெலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃபைனலி